கொள்முதலில் வந்து 12% 5% குறைக்கணும் அப்படின்ற மாதிரி கடிதம் அனுப்பியிருக்காரு. அதை பார்க்குறேன். அவர் தான் அழைச்சி பேசுவார், போய் பார்ப்பார். அப்புறம் இது கடிதம், இது என்ன இது கடிதம்களா? அந்த நடைமுறையை பாருங்க. அவங்க 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்காங்க, போய் நேரில் சந்தித்து முறையிடலாம். அவர் அழைச்சி பேசுகிற உயரத்தில் இருக்கிறாரு, அந்த தொடர்பில் இருக்கிறார், அழைச்சி பேசலாம். முதல்வரின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டு அமைச்சர்களை அனுப்பி கூட இப்போ பார்க்கலாம், வேளாண் துறை அமைச்சரை கூட போய் அனுப்பி பார்க்கலாம். இந்த கடிதம் எழுதுறதுங்கிறது அந்த காலத்திலேருந்து ஒரு கண்துடைப்பு தானே. இல்லை எப்படி சும்மா கடிதம் எழுதுவாங்க? எந்த காலத்தில் இருக்கிறீங்க? இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் இருக்கிற காலத்தில் இன்னும் போய் கடிதம் எழுதிக்கிட்டு ஒரு கால கடத்துதல் தான் அது. அப்படி நான் கடிதம் எழுதினேன் பிரதமருக்கு அப்படின்னு சொல்கிறது. இப்போ கேட்குறீங்களா, அவர் தான் கடிதம் எழுதிட்டாரே, வேறு என்ன செய்வார் அப்படின்னு.